வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு வேற லெவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ஏசுஸோட லேப்டாப்போட அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். இதோட கான்ஃபிகரேஷன் ரிவ்யூ எல்லாம் பார்த்தியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவில் ஒவ்வொருத்துக்கும் நம்ம தமிழ் டெக் சேனல்னால சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன்று போய் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்க. வாங்க வீடியோவில் போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோடனே இங்கே ஒரு கவர் இருக்குது, எடுத்துடலாம். எடுத்தப்போனா இங்கே பார்த்தீங்கன்னா லேப்டாப் இருக்குது. அதுக்கு முன்னாடி இங்கே சைடில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சார்ஜ் போகிறதுக்கான அந்த இது கொடுத்துருக்காங்க, சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இப்படி வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப் எடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப் இருக்குது, இப்படி ஓரமாக வச்சிடலாம். ஸோ உள்ளே வேறு என்ன இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு இது இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேனுவல் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு 5-6 பேஜ் கிட்ட தான் இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு HDD கிட் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த கிட்டை யூஸ் பண்ணோம். இதுக்குள்ளே என்ன இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி கிட் ஆட் பண்ணுறதுக்கான அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதோட அந்த ஒயர் இருக்குது. அப்புறம் அதை நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த ஒரு இது இருக்குது. இதை யூஸ் பண்ணி தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஹார்ட் டிஸ்க் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இது யூஸ் பண்ணுறா ஃபிக்ஸ் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்புக்கு வரலாம். லேப்டாப்பை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கவரில் போட்டு கொடுத்துருக்காங்க. லேப்டாப் வந்து பேக் கொடுத்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா லேப்டாப்போட பேக்கு. லேப்டாப் கூடயே வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தமாகவே 2 GB தான். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஜிப்பில் இங்கே நம்ம லேப்டாப் வைக்கிறதுக்கான கேஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சார்ஜர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்குள்ளே உங்களுக்கு எக்ஸ்டர்னல் அதாவது ஹெட்செட் அந்த மாதிரி எதாவது வச்சுக்கலாம். இல்லை பேக்கை பற்றி எவ்வளோ பார்க்க வேணாம், அது அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா லேப்டாப்புக்கு வரும். லேப்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு அலுமினியம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சில்வர் கலர். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா 15.6 இன்ச் டிஸ்பிளே. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நானோ எட்ஜ் டிஸ்பிளேன்னு சொல்லியிருக்காங்க. லைட் வெயிட். இதில் ப்ராசஸர்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்டெல் கோர் i5க்கான 10th ஜென்ரேஷனோட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ரேம் பார்த்தீங்க அப்படின்னா 8 GB ரேம் வருது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா NVIDIAவோட கிராஃபிக்ஸ் கார்டு 2 GB வருது. நம்மளுக்கு ரேமுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஒரு ஸ்லாட் இருக்குது. நம்ம ஃபியூச்சரில் வேணால் நம்ம வேணால் அப்கிரேட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் 512 GBக்கான SSD கொடுத்துருக்காங்க. 512 GB தான். ஆனால் SSDன்றதுனால நம்மளுக்கு நல்லா ஸ்பீடாக ஒர்க் ஆகும். நம்மளுக்கு ஹார்ட் டிஸ்க் வேணாலும் ஆட் பண்ணால் அதுக்கான கிட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ லேப்டாப் கீபோர்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மவுஸ் பேட் வருது. இப்போ நம்ம லேப்டாப்போட அவுட்லுக் பற்றி வருவோம். இங்கே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏசுஸ்னு எழுதியிருக்காங்க. கரெக்டாக தெரியுதான்னு தெரில. அதே கலருக்கு இருந்தால் நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா தெரியாது. இப்போ லேப்டாப்பில் கொடுத்துருக்க போர்ட்ஸ் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சார்ஜ் போடுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. சார்ஜ் போடுறதுக்கான போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லைட்னிங் போட்டிருக்கு, C டைப் போர்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேட்டா வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு கூலர் ஃபேன் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா HDMIக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு USB போர்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா ரைட் சைடில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 2 இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. பேட்ரி, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹெட்செட், அப்புறம் 2 எக்ஸ்ட்ரா இன்னும் 2
யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கூலர் ஃபேன் வருது. இந்த 2 சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பீக்கர் வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த லேப்டாப்போட கான்ஃபிகரேஷன் சைடில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரியல அப்படின்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியில் ஆஃப்லைனில் தான் வாங்கினேன், ஆன்லைனில் வாங்கலை. மேக்ஸிமம் எல்லாருமே ஆஃப்லைன்லேயே வாங்க பாருங்கள். ஆன்லைனில் அவ்வளோ சேஃப் இல்லை, நம்மளுக்கு ப்ராடக்ட் மாற்றி வரக்கூட வாய்ப்பு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் வாங்குறப்ப 57,000 வந்துச்சு. நீங்கள் ரேம் வேணுனாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ரேம் நான் சொன்னேன் இல்லையா, DDR4ஓட ரேம் வருது. நீங்கள் 8GB இன்ஸ்டால் மேக்ஸிமம் 8GB பண்ண முடியும், தெரியும்னு நினைக்கிறேன். DDR4 8GB இன்க்ரீஸ் பண்ணால் உங்களுக்கு 5,000 ஆகும். மொத்தமாக ஆட் பண்ணி உங்களுக்கு 16GB ரேமோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்பில் இங்கே பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேமரா கொடுத்துருக்காங்க. கேமரா அவ்வளோ குவாலிட்டி நல்லா இருந்தாலும் கேமரா கொடுத்துருக்காங்க. சில லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா வரதில்லை, ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் கேமராவோடய வருது. இப்போ நம்ம அதை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணனே பார்த்தோம்னா asus in search of incrediblesனு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ண நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா விண்டோஸ் 10 லைசன்ஸாகவே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்டேட்டடாக வருது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வரதெல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இது மாதிரியே இன்பில்ட்டாகவே ஒய்ஃபை ப்ளூடூத்தும் வந்துடுது. ஹாட்ஸ்பாட் வேணாலும் நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஒன்றும் அது எல்லாத்துலேயும் உள்ளதான். எல்லா விண்டோஸ் 10 மாதிரி இதுலேயே வந்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் பார் இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் தான் எதாவது வரும். எல்லா விதமான இதுவும் இருக்குது, அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுலேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏரோப்ளைன் மோடு வருது, ப்ளூடூத் ஒய்ஃபை, பேட்ரி சேவர், ப்ளூடூத், நைட் லைட், நியர்பை ஷேரிங், ஆல் செட்டிங், நெட்வொர்க் கனெக்ட், ப்ராஜெக்ட், VPN, அசிஸ்ட் மோட், ஸ்க்ரீன் மேப், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் பார் வருது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இதெல்லாம் மைக்ரோசாஃப்டோட பேக்கில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்பில்ட்டாகவே நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.